நான் எந்த ஒரு ட்வீட் போட்டாலும் என்னோட எந்த ஒரு அச்சீவ்மெண்ட் பத்தி பேசினாலுமே ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ விஜயோட பொண்டாட்டி சங்கீதா அண்ட் சூர்யாவோட பொண்டாட்டி ஜோதிகா. ஸோ இவங்களை நான் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி நான் யூஸ் பண்ணி சொன்னா நீங்க எல்லாம் சும்மா இருப்பீங்களா? யாரோ கேட்காதீங்க. அண்ட் so shameless, very uncivilized. You people doesn't even have the balls to accept that a woman is very successful. ரோஷம் இருந்துச்சுன்னா இப்படி ஆள் வச்சு என்ன திட்டுறதை விட்டு என்னோட அச்சீவ்மெண்ட்ஸ் ஈக்குவலா எங்கேயாச்சும் வர ட்ரை பண்ணுங்க, ஓகேவா? என்னோட அச்சீவ்மெண்ட்ஸ் ஈக்குவலா எங்கேயாச்சும் வர ட்ரை பண்ணுங்க. சாக்கடை Nadu doesn't mean you can do whatever you want, but there will be a time. Okay, there will be a time. I might become the Chief Minister of Tamil Nadu. I might become the Chief Minister of Tamil Nadu. கட்சியில் வந்து சேருவாங்களா? கட்சியில் சேர்றியா? இந்த இப்படி காமிச்சிக்கிட்டு இவ்வளோ தூரம் இந்த ட்ரெஸ் எல்லாம் நல்லா தெரிகிற அளவுக்கு ஃபோட்டோ போட்டுக்கிட்டு நீ வந்து கட்சியில் வந்து நின்று பேசுவ. நாங்கள் எங்கள் பொதுமக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க? உன்னைய பற்றி பேசுறதுக்குலாம் எனக்குலாம் ஒன்றுமே இல்லை. நீலாம் ஒரு சாக்கடை கேடுகட்ட ஒரு, நான் எப்படி சொல்கிறது? So none of the people can escape. So ஒரு 4 fake அக்கௌண்ட்டை வச்சு யாரையோ திட்ட வச்சுட்டு நீங்களாம் வீட்டுக்குள்ள போய் பொட்ட மாதிரி உட்காந்துருக்கிறது வந்து அதுக்கப்புறம் நடக்காது, ஓகே? உன்னையெல்லாம் கழுவி ஊற்றினா இது என்னோட இமேஜ், என்னோட இதுதான் ஸ்பாயில் ஆகும். கெட்ட வார்த்தை போட்டு பேசுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா if this is gonna continue, actor Vijay fans and Surya fans, I don't know what I will do. Stop all your nonsense. Stop